காற்று, பஞ்சபூதத்தில் ஒன்றான என் பெயரோ காற்று. நான் பேசுகிறேன். மக்கள் சுவாசித்து உயிர் வாழ்ந்து மகிழ்வுடன் இருந்திட பிராணவாயுவை திக்கெங்கும் தந்து சிறப்பு செய்கிறேன். தென்றலாக தொட்டு இடம் தருகிறேன். தென்றலாக தொட்டு இடம் தருகிறேன். மக்கள் அஞ்சுகின்ற புயலினை ஏற்படுத்தி கடல் சீற்றத்தை காட்டுகின்றேன். தாக்கம் ஏற்படுத்தும் சூறாவளியினை எட்டிக்கு உருவாக்கி பயமுறுத்துகின்றேன். கடற்கரையில் அமரும் மக்களுக்கு கடற்காட்டினை தந்து குளிர வைக்கிறேன். வாழை காட்டினை பூவுலகத்துக்கு பொறுத்து ஓடி ஒளியுமொழி செய்வதில் அச்சுறுத்துகின்றேன். மேடைதோறும் ஆடும் காற்றாகி மேன்மையினை மக்களுக்கு தருகின்றேன். நாட்டத்தை கோடையத்தில் உள்ளோருக்கு தருவது நளினத்தை தெண்டலில் காட்டுகின்றேன். நானோ கண்ணுக்கு தெரியாதவன் நம்பிக்கையை இடமாக காத்தவன் அனைவருக்கு தந்து தெண்டலாக வருவதன். மண்ணில் தாவரங்கள் அசைவதோ என்னாலே நானோ பல்வேறு பெயர்களில் நாட்டின் உலாவுறவில் பரிணமிக்கின்றேன். வானவெளிதான் நான் வசிக்கின்ற வீடு என்று பல்லோர் சொல்லுகின்றனர். வானவெளிதான் நான் வசிக்கின்ற வீடு என்று பல்லோர் சொல்கின்றனர். ஓரிடமாயில்லாது அனைவருக்கும் ஒளிமயத்தினை காட்டால் காட்டுகின்றேன். யாரிடமும் பகை கொள்ளாது அகந்தை கொண்டும் பிரிவாலும் அல்ல. பார்போட்டேரில் தென்றலாகவும் ஊட்டூட்டேரில் கடும் புயலாகவும் ஒருவருக்கு காட்டுகின்ற திறமை உண்மையில் என்னிடத்து உண்டு. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பூமியும் பொதுவானவை. அன்று காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பூமியும் பொதுவானவை அன்று. இன்றோ காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்கிறது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்கிறது. ரியல் எஸ்டேட் அவரமல்லவா பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்கிறது. அவரமல்லவா காற்றுக்குமரி பூஜையினை என்னால் மட்டும் வரவழைத்து மக்களை ஓட வருகிறேன். மலைமுகத்தில் தென்றலை இடமாக காட்டுகின்றேன்.